வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீ ஃபயரோட அடுத்த அக்டோபர் எலைட் பாஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு நம்ம எலைட் பாஸை பார்த்துருவோம். எலைட் பாஸில் இந்த ட்ரெஸ்ஸு தராங்க கேர்ளுக்கு. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் பிளாக் மிக்ஸ்டு. ஸோ இந்த ட்ரெஸ்ஸும் சூப்பராகவே இருக்குது. நீங்கள் மறக்காமல் இந்த எலைட் பாஸை போட்டுருங்க. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த எலைட் பாஸில் இருக்க எல்லா பொருளும். ஸோ ஃப்ரீ பாஸ் இது. ஃப்ரீ பாஸில் என்ன பேட்ஜு பேண்ட் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பேண்டு எலைட் பாஸில். இந்த மாதிரி பேண்ட்லாம் இப்போ இருக்குது. கார் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். காரு அந்த ப்ளூ கலர் இந்த கார் இருக்கும்ல அந்த காரு, அது காரோட ஸ்கின்னு இந்த மாதிரி இருக்குது. ஸோ வெப்பன் கின்னு வெப்பன் கார்டு சாரி. அதுக்கப்புறம் இது ஃப்ரீ பாஸோட ட்ரெஸ்ஸு பாருங்கள். அதே மாதிரி தான் ஈகிள் ஃபஸ்ட் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஈகிளோட ஃபெதர் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பிளாக்கு அண்ட் டைமண்ட்ஸாக இருக்குது. இது வந்து எலைட் பாஸோட இது. அண்ட் இது பார்த்திங்கன்னா எலைட் பாஸோட கேர்ள் ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது சொல்லலாம். எலைட் பாஸோட கேர்ள் ட்ரெஸ் தான் பிளாக் கலரு. இது ஹேர் பாருங்கள், ஹேர் ஸ்டைல் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஒரு கண்ணில் ரெட் கலர் மாதிரி இருக்குது. இந்த ஹேர் ஸ்டைல் சூப்பராகவே இருக்குது. ஸோ அது மட்டும் அந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இந்த கோல்டு என்ன சொல்கிறதுனா அந்த ஈகிளோட ஃபெதர் இந்த ஷோல்டரில் இருக்க மாதிரி இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த இதோட பேண்ட்டுன்னு அது இல்லை பேண்ட்டு தான். இந்த பேண்ட்டு வந்து பியூர் பிளாக்கு. அதுக்கப்புறம் ஷூ பார்த்திங்கன்னா கோல்டு அண்ட் பிளாக் மிக்ஸ்டு. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது இந்த பேண்ட்டு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிஸ்டல் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் அந்த ஈகிளோட ஃபெதர் தான். அந்த ஈகிளோட ஃபெதர் அண்ட் பிளாக்கு அண்ட் கோல்டு டைமண்ட் உள்ள. ஸோ அதுக்கப்புறம் இந்த வெப்பன் கார்டு. அதுக்கப்புறம் இந்த ஸ்கேட்டிங் கோடு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஜிக்னாவும் கொட்டுற மாதிரி இருக்குது. ஸோ பியூர் கோல்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லலாம். இது ஃப்ரீ பாஸோட ட்ரெஸ்ஸு. இது ஒரு 110 போனால் அந்த மாதிரி தருவாங்க, அந்த மாதிரி ட்ரெஸ் இது. இது வந்து எலைட் பாஸோட பேட்ஜு. ஸோ இது வந்து கிரனைட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கிரனைட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த கிரனைட் பார்த்திங்கன்னா மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பேட்ஜ் இருக்குது. பேட்ஜ் பார்த்திங்கன்னா அந்த எலைட் பாஸு. ஸோ ஃப்ரீ பாஸில் இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எலைட் பாஸில் வந்து நம்ம சாகும் போது ஒரு இது மாதிரி இருக்கும். ஸோ அது இங்கே கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ பாஸில் உருப்படியான ஒரு கார் என்னென்னா பேக் தான். ஸோ பேக் லெவல் ஒரு பேக் பாருங்கள் சூப்பராகவே இருக்குது. லெவல் 2 பேக் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா இருக்குது. ப்ளூ கலர் அண்ட் கோல்டு அண்ட் பிளாக் மிக்ஸ்டு. லெவல் 3 பேக் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பின்னாடி கோல்டு ஷேட் மிக்ஸ் ஆகிருக்கு அண்ட் பிளாக்கு ஒரு கோடு. ஸோ எலைட் பாஸோட பேக் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்னேக் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் லெவல் 2 பேக் பார்த்திங்கன்னா ஸ்னேக் வந்து படம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா லெவல் 3 பேக் பார்த்திங்கன்னா இங்கே பாம்பு வந்து கண்ணில் வந்து என்ன சொல்கிறது இந்த ஷேடு வர மாதிரி இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது இந்த பேக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதாங்க ஃப்ரீ எலைட் பாஸோட ட்ரெஸ்ஸு. இதுதான் லாஸ்ட் ட்ரெஸ்ஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஹேர் ஸ்டைல் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அந்த டிஸ்கோ டான்ஸிங்கில் ஒரு கொடுத்தாங்க பார்த்தா அந்த மாதிரி ஹேர் ஸ்டைலில் ப்ளஸ் ஸ்னேக் ஆட் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த ஈகிள் வந்து அந்த ஃபெதர் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு நல்ல பிளாக்கு கோல்டு மிக்ஸ்டு. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. போட்டு ஆடினா ப்ரோ பிளேயர் தான், வேறு லெவலில் சொல்லுவாங்க. பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு, பிளாக் கலர் பேண்ட்டு, தப்பாக சொல்லிட்டேன், பிளாக் கலர் பேண்ட்டு. ஷூ பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் கோல்டு மிக்ஸ்டு. இந்த ட்ரெஸ்ஸு தாங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SHP கேமிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.